வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு மை சேனல். இது பேஜ் ஸ்டாக் தமிழ். நான் உங்கள் மனோஜ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, வெண்பன்றி வளர்ப்பில் வந்து பகுதி 2 தாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அதில் சொல்லாத விஷயங்கள் எல்லாமே தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வெண்பன்றின்றது வந்து எவ்வளோ இடம் இருந்தாலும் பத்தாது. இப்போ முதல்ல அது குட்டி போட்டுச்சுன்னா பெருகிக்கிட்டே தான் போகும். அப்படிங்கையில் நீங்கள் எவ்வளோ தாய் பண்ணி முதல்ல வளர்க்க ஆரம்பிக்கிறீங்கன்னு நீங்கள் முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அதிகப்படியான வெயில் இருந்தால் அது வெயில் காலத்தில் மட்டும் 2 தடவை நம்ம கண்டிப்பான முறையில் தண்ணி அடித்தாகணும். அது மேலே ஃபுல்லாக அதுங்களுக்கு வேர்வை சுரப்பின்றது பண்ணுறீங்களுக்கு கிடையாது. அதனால் அதுக்கு இப்போ வெயில் காலத்தில் நம்ம கண்டிப்பாக நம்ம தண்ணி அடித்து விடணும். ஸோ இப்போ வெண்பன்றி வளர்க்கணும் போது இதில் லாபம்லாம் எப்படி பார்த்து இருக்குது? நம்ம பண்ணை ஆரம்பிச்சிலேருந்து எத்தனை மாதத்தில் இதில் லாபத்தை எதிர்பார்க்கலாம்? குட்டியிலேருந்து வளர்க்குறீங்கன்னா நீங்கள் ஒரு 3 மாத குட்டியாக இருந்து எடுத்து வளர்க்கணும். வளர்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 1 வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த லாபமே பார்க்க முடியாது. 1 வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் கூட 1.5 வருஷத்துக்கு ஆனால் தான் உங்களுக்கு ஈத்தே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். குட்டியாக விற்கிறதா இருந்தால் 1.5 வருஷம். நீங்கள் அதை என்ன கறியாக விற்கிறீங்கன்னா 2 வருஷம் ஆகிடும். இப்போ தீவன மேலாண்மை வந்து பன்றிக்கு வந்து நீங்கள் என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க? ஆமாம், காலையில் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பசுந்தீவனம் கொடுத்துருவோம். பசுந்தீவனம் பார்த்திங்கன்னா குட்டை நேப்பியர், அப்புறம் ரெட் நேப்பியர் இருக்குது, சூப்பர் நேப்பியர் இருக்குது, வேலி மசால் இருக்குது, ப்ளஸ் இந்த வாழை இலையெல்லாம் போட்டிருக்கோம், கீரை வகைகளும் போட்டிருக்கோம். எல்லாமே மாற்றி எல்லாமே போட்டுருக்கோம். ஆமாம், பசுந்தீவனம். மத்தியானம் பார்த்திங்கன்னா ஹோட்டல் வேஸ்ட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வருவோம். ஹோட்டல் வேஸ்ட் சாப்பாடு இலையெல்லாம் இருக்கும். சாப்பாடு அந்த பங்க் பண்ணி வச்சுக்குவோம் தொட்டியில். அது எங்களுக்கு மத்தியானத்துக்கு கொடுக்குறது. ஆமாம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கொடுக்கோமா? 2 தடவை கொடுத்தாலே போதுமா, இல்லை நைட்டும் தரணுமா? திருப்பி 2 வேளை கொடுப்போம். இந்த இது இல்லை சாப்பாடு செஞ்சு இந்த ட்ரம்மில் லோட் பண்ணி வச்சுக்கிறோம். லோட் பண்ணிவிட்டு வேணுங்க இல்லை காலையில் சாயந்தரம் அது மாதிரி ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுலேருந்து எடுத்து ஊற்றுவீங்க? ஆமாம், ஹோட்டல் வேஸ்ட் சாப்பாடு எல்லாம் அதில் லோட் பண்ணி மொத்தமாக லோட் பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு தண்ணியும் கஞ்சியுமா ஊற்றினா நல்லா. ஓகே. இத்தனை பன்றிக்கு வந்து சாப்பாடு செலவு அப்படின்னும் போது எவ்வளோ ஆகும்? இது ஹோட்டல் வேஸ்ட் தான், நம்ம டீசல் செலவு தான். அதுதான் அவங்க சும்மாவே கொடுப்பாங்க. ஆமாம். மாசமாக இருக்கிறதுக்கு மட்டும் இடையில வந்து அடர் தீவனம் கொடுப்போம். அடர் தீவனம் பார்த்திங்கன்னா இது சோயா, இது கடலை புண்ணாக்கு, அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு, அப்புறம் மக்காச்சோளம், இது மாதிரி கிடைக்கிறது. அப்புறம் தவிடு, கோதுமை தவிடு, கருவாடு தூள், அப்புறம் மினரல் மிக்ஸு, கல்லுப்பு, தாதுப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுட்டு கர்ப்பமாக இருக்க பன்றிங்களுக்கு மட்டும் ஒரு வேலை போடுறது. சரி, ஓகே. இப்போ வெண்பன்றின்ற போது மார்க்கெட்டிங் வந்து எந்த அளவில் இருக்குது பார்த்தா? இதில் வந்து நம்ம சேல்ஸ் வந்து எப்படி கொடுக்குற மாதிரிலாம் இருக்குது? இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் ப்ரீடிங் மட்டும்தான் பண்ணுறோம், ஃபேட்னிங் பண்ணல. ஃபேட்னிங்க்கு வந்து இன்னும் அதிகப்படியான இடம் வேணும், அதிகப்படியான சாப்பாடு வேணும். அதனால் நம்ம ப்ரீடிங் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரீடிங் பார்த்திங்கன்னா குட்டி போட்டதுலேருந்து 2.5 மாதம் 3 மாத குட்டியாக கொடுத்துட்ருக்கோம். 3 மாத குட்டிங்கையில் நமக்கு தெரிஞ்ச வியாபாரிகள் இருக்காங்க, அவங்கள காண்டாக்ட் பண்ணி குட்டி இருக்குன்னா அவங்களே வந்து எடுத்துக்கணும். குட்டி வந்து பீஸ் கணக்கா அப்படி இல்லைனா வந்து கிலோ கணக்கா? குட்டி வந்து பீஸ் கணக்கு. குட்டி வந்து 3600லேருந்து 3700 800 வரையும் போகும். ஒரு குட்டி வெயிட்டை பொறுத்து 15 to 20 கிலோ இருக்குன்னா அதுக்கு ஒரு வெயிட்டு, 15 கிலோவில் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வெயிட் ரேட்டு அந்த மாதிரி. ஓகே. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா பன்றி ஃபார்ம்னாலே பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதோட க்ளீனிங் ப்ராசஸ் வந்து நீங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? நாங்கள் தினம் காலையில் க்ளீன் பண்ணிடுவோம். தண்ணி ப்ரெஷர் ஓஸ் வச்சு தண்ணி தான் அதிகமாக செலவாகும். அடித்து க்ளீன் பண்ணிடுவோம்.
மற்றபடி ஸ்மெல்லுக்கு வந்து இந்த ஈயம் கரைசல்னு ஒன்று இருக்குது, அதை கரைச்சி வச்சுட்டு அதை ஸ்ப்ரே பண்ணிடுவோம் ஃபுல்லாகவே. எல்லா இதுலேயுமே தொட்டி இதுவுமே போட்டுருவீங்க. கெமிக்கல் இது பினாயில் டெட்டால் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணால் எல்லாமே உள்ள வயலுக்கு போகுது, எல்லாம் செடிங்களுக்கு போகுது. அதனால் பிரச்சனை ஆகிடும், செடிங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். எதில் தயாரிக்கிறது இது ஆக்சுவலாக? ஈயம் கரைசல்னு சொல்லி ஆன்லைனில் வந்து தனியாக கிடைக்கும் கரைசல். அதோட வந்து வெல்லம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுக்கணும். இது போட்டு க்ளீன் பண்ணிடுறீங்களா? ஆமாம். ஈயம் கரைசல் தாய் திரவம் வாங்கிக்கணும். அதோட 50 லிட்டர் ஈயம் தண்ணி ஆட் பண்ணி வெல்லம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிவிட்ருவோம். ஃபுல்லாகவே அதிகமாக ஸ்மெல்லு வராது, வராது. இப்போ இங்கே இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் பன்றி குட்டிகள் பிரதர்? இதெல்லாம் இப்போ 2 மாதம் குட்டிங்க. பிரித்து இப்போ 10 நாள் ஆகுது. தாய்கிட்டேருந்து பிரித்து 10 நாள் ஆகுது. 2 மாதத்தில் வந்து என்ன வெயிட் இருக்கும் இது எல்லாமே? இப்போது ஆவரேஜ் 8 கிலோலேருந்து 10 கிலோக்குள்ளே இருக்கும் ஒரு பன்றி குட்டி. ஆமாம். ஓகே. இப்போ அடுத்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது. இது வந்து இதுக்கு முன்னாடி ரெடி பண்ண பேட்சா பிரதர்? ஆமாம், இதுக்கு முன்னால் பிறந்த குட்டிங்க. இது வந்து இப்போ 2.5 மாதம் குட்டிங்க. அதோட ஒரு 20 நாள் முன்னே பிறந்தது. 20. இது எல்லாமே ஆவரேஜ் வெயிட் வந்து இப்போ 15 கிலோக்கிட்ட இருக்கும். 15 to 18 கிலோ இருக்கும் ஒரு பன்றியுமே. ஆமாம். இப்போ வந்து எத்தனை பெண் பன்றிக்கிட்டேருந்து எடுத்த குட்டி இது எல்லாமே ஓவரால் ஒரு 20 பண்ணி நம்ம தாய் பண்ணி வந்து 20 இருக்குது. 3 கிடா இருக்குது. அதுக்கிட்டேருந்து எடுத்த குட்டி எல்லாமே எடுத்த குட்டிங்க எல்லாமே. ஸோ அடுத்ததான் வந்து கிளைமேட் வச்சு ஏதாவது பிரச்சனை வருமா? வெயில் காலத்தில் வந்து இந்த மாதிரி பராமரிக்கணும், மழை காலம் வந்துச்சுன்னா அது கொஞ்சம் பராமரிப்பை மாற்றணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருந்தே கொண்டுட்டு வரணும். கூரை அமைப்பில் இருந்தே நம்ம பார்த்து பண்ணணும். கூரை போட்டுட்டு கூட ஷீட் போடலாம். இது பார்த்திங்கன்னா அது வெயில் தாங்கக்கூடிய ஷீட்டு தான். வெளிப்பக்கம் வெள்ளையாக இருக்கும், அது சூரிய ஒளி வெப்பம் தாங்கக்கூடிய ஷீட்டு தான். அதோட நம்ம இங்கே தோப்புங்கிறதுனால அதை சுற்றி நிழல்லாம், தென்னை மரம் ஃபுல்லாகவே மரங்கள் இருக்கனால நிழல்லாம் அந்தளவுக்கு எதுவும் இதுவாக பெருசாக பாதிப்பு இல்லை. அதிகப்படியான வெயில் இருந்தால் அது வெயில் காலத்தில் மட்டும் 2 தடவை நம்ம கண்டிப்பான முறையில் தண்ணி அடித்தாகணும். அது மேலே ஃபுல்லாக அதுகளுக்கு வேர்வை சுரப்பின்றது பன்றிங்களுக்கு கிடையாது. அதனால் அதுக்கு இப்போ வெயில் காலத்தில் நம்ம கண்டிப்பாக நம்ம தண்ணி அடித்து விடணும். குளிர்காலங்களில் எதுவும் தேவையில்லை, குளிர்ச்சியாக ஒன்றும் பிரச்சனை. இப்போ இந்த பண்டிகைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து டெய்லி குளிப்பாட்டணும் அந்த மாதிரி எதாவது பண்ணுவீங்களா? ஆமாம், காலையில் க்ளீன் பண்ணையில் அதுகளையும் தண்ணி அடித்து ஃபுல்லாகவே பண்ணிடுவோம். டெய்லி ஒரு தடவை க்ளீன் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி. இங்கே இருக்க பண்டிகைலாம் பார்த்தீங்கன்னா வந்து தயார் நிலைக்கு வச்சுருக்கீங்களா எப்படி போகுது? ஆமாம், இதெல்லாம் அடுத்த பேரண்ட் ஸ்டாக். இப்போ அது பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆச்சு. இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஈத்து குட்டிங்க, 2வது ஈத்து குட்டிங்க. அதுங்கெல்லாம் தாய் பண்ணி அடுத்த பேரண்ட் ஸ்டாக்குக்காக ஒதுக்கி வச்சுருக்கோம். நம்ம எத்தனை பெண் பன்றி இருக்குது, இதில் எத்தனை ஆண் பன்றி இருக்குது? 6 பெண் பன்றி இருக்குது, ஒரு ஆண் பன்றி வச்சுருக்கோம். அடுத்த ஸ்டாக்குக்காண்டி வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து நோய் மேலாண்மைனா என்னென்ன டிசீஸ் வரும், எப்படி மருந்து கொடுத்து சரி பண்ணுறது? மெயின் வந்து பண்ணையை சுத்தமாக வச்சுக்கணும். அதோட சாப்பாடு வேஸ்ட்டு எதுவுமே தங்குற மாதிரி, அதோட இருப்பிடம் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்க நம்ம பார்த்துக்கணும். டெய்லி சுத்தம் பண்ணிடணும், மெயின் அதுதான். மற்றபடி அதுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் ஸ்வைன் ஃபீவர் இன்ஜெக்ஷன் போடணும். அப்புறம் 6 மந்த்து அப்புறம் வந்து FNB இன்ஜெக்ஷன், ஃபுட் மவுத் டிசீஸ் இன்ஜெக்ஷன், 2 இன்ஜெக்ஷன் மெயினாக போடணும். மற்றபடி நம்ம பண்ணையை சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு கொடுக்குற சாப்பாடுகள் முடிஞ்ச அளவு கண்டாமினேட் ஆகாமல் ஓரளவுக்கு போகணும். இருந்தாலே போதும். ஓகே, அதே மாதிரி நெக்ஸ்ட்டு எதாவது கேட்கணும்னா, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பன்றி வந்து நிறைய வச்சுருக்கீங்க. இப்போ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பர் அதுன்னு வச்சுருக்கீங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு போதுமான அளவாக இருக்கா, இல்லை வெளியில் இருந்து எடுத்துகிட்டு வருவீங்களா? வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வருவோம். சந்தை வேஸ்ட் இங்கே பக்கத்தில் லோக்கலில் வந்து செவ்வாய் சனி வந்து சந்தை கழிவுலாம் கிடைக்கும். காலிஃப்ளவர் வேஸ்ட்டு, முட்டைக்கோஸு, தக்காளி, இந்த மாதிரி வேஸ்ட்டானதெல்லாம் கொடுப்பாங்க. அதுங்களை கொண்டு வந்து போடுவோம். மற்றபடி இங்கே பசுந்தீவனங்கள் நாங்களே எல்லாமே வச்சுருக்கிறதுனால மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பண்ணை அமைக்கிறதுக்கு லைசன்ஸ்னால் என்னென்ன தேவைப்படும்? ஆமாம், முதல்ல அது தாலுகா ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்ரூவ் பண்ணிடுவாங்க.
ஸோ அங்கே மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணால் நமக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்கலாம். எத்தனை நாளில் கிடைக்கும் அப்ளை பண்ணலேருந்து? அது 1 வீக் ஆகும். வந்து பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணிவிட்டு 10 நாள் 15 நாளுக்குள்ளே ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வெண்பன்றி வளர்க்கணும் போது இதில் லாபம்லாம் எப்படி பார்த்து இருக்குது? நம்ம பண்ணை ஆரம்பிச்சிலேருந்து எத்தனை மாதத்தில் இதில் லாபத்தை எதிர்பார்க்கலாம்? குட்டியிலேருந்து வளர்க்குறீங்கன்னா நீங்கள் ஒரு 3 மாத குட்டியாக இருந்து எடுத்து வளர்க்கணும். வளர்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 1 வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த லாபமே பார்க்க முடியாது. 1 வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் கூட 1.5 வருஷத்துக்கு ஆனால் தான் உங்களுக்கு ஈத்தே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். குட்டியாக விற்கிறதா இருந்தால் 1.5 வருஷம். நீங்கள் அதை என்ன கறியாக விற்கிறீங்கன்னா 2 வருஷம் ஆகிடும். ஆமாம், அது கர்ப்பமாகி குட்டியிலேருந்து வளர்த்து அது கர்ப்பமாக குட்டி போட்டு 1 மாதத்துக்கு நம்ம லாபம்ன்றது எவ்வளோ பார்க்கலாம்? அட்லீஸ்ட் மினிமம் இந்த அளவு நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படின்றது நீங்கள் வச்சுருக்க குவான்டிட்டியை பொறுத்து. 10 பண்ணி வச்சுருக்கீங்கனாக்கா ஆவரேஜாக நீங்கள் ஒரு 80 குட்டி நீங்கள் எடுக்கலாம். 80 குட்டி சேல்ஸ் பண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடுத்த வீடியோ நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.